வெல்கம் டு அம்மாவும் சமையலும். இன்றைக்கி நம்ம ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு டீ தான் போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு 10 மிளகு இருந்தால் பகன் வீட்டில் கூட உண்ணலான்னு சொல்லுவாங்க. அந்த மிளகு தான் எடுத்திருக்கோம். அப்புறம் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, இதை நல்லா கழுவி தோல் சீவி வச்சுருக்கோம். 5 லவங்கம், அப்புறம் 2 பட்டை, ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மண்டை வெல்லம் தூள் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 400 ml தண்ணி வேணும். இப்போ நம்ம இதில் தேவையானதெல்லாம் போட்டு இந்த டீ ரெடி பண்ண போகிறோம். இந்த டீ மழை காலத்தில், குளிர்காலத்தில், பனிக்காலத்தில் எல்லாம் போட்டு குடிச்சோன்னா நம்மளுக்கு சளி, இருமல், ஜுரம் இதெல்லாம் வராது. நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இந்த மாதிரி சூப்பரான ஒரு டீயை இப்போ நம்ம போட போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த 10 மிளகை லேசாக 1-2 தட்டிக்கலாம். நம்ம தூள் பண்ண இந்த மிளகை இதில் போட்டுடலாம். இந்த இஞ்சியும் லேசாக இடித்து போட்டுடலாம். கல்லூரல்ல நீங்கள் இல்லைன்னா மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டி போடலாம். இந்த அளவுக்கு நசுக்கு நெஞ்ச இந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். 5 கிராம்பு போட்டுடலாம். 2 பட்டை, இதையும் இந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். நம்ம அலசி வச்சுருக்க இந்த துளசி இலையும் இந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். 200 ml தண்ணி, அதையும் இதில் ஊற்றிடலாம். அந்த பாத்திரத்தில் நம்ம இந்த உரலை கழுவி அந்த தண்ணியும் இதிலே ஊற்றிடலாம். நம்ம எல்லா பொருளையும் போட்டுட்டு அந்த 2 டம்ளர் தண்ணியும் ஊற்றிட்டோம். இப்போ அடுப்பை பற்ற வைக்கலாம். இது நல்லா கொதித்து ஒரு கொதி வந்தவொடனே நம்ம இதை சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போது நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா நம்ம கலக்கி விடலாம். இந்த இலையோட சாரெலாம் நல்லா இறங்கும். நம்ம 20 நிமிஷம் இது மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கும்போது தான் இந்த போட்டிருக்க எல்லா பொருளோட சாரும் அந்த தண்ணியில் நல்லா இறங்கும். நம்ம பெரிய தீயில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிறதுனால அந்த சாறு அந்த அளவுக்கு அதில் இறங்காது. அதனால் இது அப்படியே 20 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்க 1 டேபிள் ஸ்பூனு இந்த மண்டை வெல்லத்தையும் இந்த போட்டுடலாம். நீங்கள் பனங்கற்கண்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அது 1 டம்ளர் தண்ணியாக சுண்டிடுச்சு. நம்ம போட்ட வெல்லமும் கரைஞ்சிடுச்சு. இப்போ 20 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிடலாம். இப்போ டீ ரெடி ஆகிடுச்சு. இந்த டீ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நார்மலாக நம்ம எப்போவுமே குடிக்கிற அந்த டீ காஃபிக்கு பதிலாக ஹெல்த் கான்ஷியஸாக ஒரு தடவை இந்த டீயை போட்டு குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இதை வாரத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு வந்திங்கன்னா சளி, இருமல், ஜுரம் எதுவுமே நம்மளுக்கு அதிகமாக வராது. வந்தாலும் நம்மளுக்கு குயிக்காக ரிலீஃப் கிடைக்கும்.